ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்? இயல் 7 பயிற்சி 7.1 இரண்டாம் கணக்கு. ஒரு முக்கோண வடிவ நிலத்தின் பக்கங்கள் முறையே 22 மீட்டர், 120 மீட்டர் மற்றும் 122 மீட்டர் எனில் வயலின் பரப்பளவை கணக்கிடுக. மேலும் வயலை சமப்படுத்த ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் 20 செலவாகும் எனில் வயலை சமப்படுத்த ஆகும் மொத்த செலவை கணக்கிடு. என்ன வடிவ நிலம் இருக்கா? முக்கோண வடிவம். பக்கங்கள் என்ன கொடுத்துருக்காங்க? 22 மீட்டர், 120 மீட்டர், 122 மீட்டர்னு 3. ஏபிசிங்கிறது ஒரு முக்கோண வடிவ வயல்னு வச்சுக்கிடுவோம். ஓகே, பக்கங்கள் கொடுத்துருக்காங்க. பரப்பு கண்டுபிடிக்கும். முதல்ல எஸ் கண்டுபிடிக்கணும். எஸ் இஸ் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி பை 2. ஏ என்னன்னு வச்சுக்கிடுவோம்? 22 மீட்டர்னு வச்சுக்கிடுவோம். பி வந்து 120 மீட்டர்னு வச்சுக்கிடுவோம். சி வந்து 122 மீட்டர்னு வச்சுக்கிடுவோம். ஓகே, மூணையும் கூட்டி 2ஆல் அவுத்தோம்னா எஸ் கிடச்சிடும். (264/2). ஓகே, இது அடி. ஸோ எஸ் வந்து 132 மீட்டர். இன்னி பரப்பளவு கண்டு. எஸ் எவ்வளவு? 132. 132 மைனஸ் ஏ எவ்வளவு? 22. 132 மைனஸ் பி வந்து 120. ஓகே, 132 மைனஸ் 122. வயலின் பரப்பா ஏன்னு வச்சுக்கிடுவோம். ஏ ஈக்குவல் டு ரூட் ஆஃப் 132 இன்ட்டு 132ல் 22 சப் பண்ணோம்னா 0 1 110. ஓகே, 132ல் 120 கழிச்சா வெறும் 12. 132ல் 122 கழிச்சா 10. ஓகே, அப்போ இப்போ ரூட் எடுப்போம். 132 ஸ்ப்ளிட் பண்ணுவோம். பகா காரணியெல்லாம் எழுதுறேன். 2 2 1 3 1 11. ஓகே, 110 ஸ்ப்ளிட் பண்ணுவோம். 5 இன்ட்டு 2 இன்ட்டு 11. 12 ஸ்ப்ளிட் பண்ணுவோம். 2 4 4 12. 10 ஸ்ப்ளிட் பண்ணுவோம். 2 இன்ட்டு 5. ஓகே, இப்போ ஸ்கொயர் ரூட். 2 2 இங்கே ஒரு 3 2 4 2 5 2 6 2 இருக்கு. ஓகே, 3 எத்தனை இருக்கு? ஒரு 3, 2 3. 11 எத்தனை இருக்கு? 1 2 2 11, 2 5. இதுக்கு ஸ்கொயர் ரூட். இதில் பாதி, இதில் பாதி, இதில் பாதி, இதில் பாதி. 8 33 5. மல்டிப்ளை பண்ணு. 40 33. இது ரெண்டையும் பல்ட்டு ஈஸியாக பண்ணலாம். சதுர மீட்டர். வயலின் பரப்பளவு இவ்வளவு சதுர மீட்டர். ஒரு சதுர மீட்டருக்கு 20 ரூபானா இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது எவ்வளவு? (1320 சதுர மீட்டர். ஒரு சதுர மீட்டருக்கு செலவு, சமப்படுத்த செலவு 20 ரூபாய். அப்படியானால் 1320 சதுர மீட்டருக்கு செலவு
எவ்வளவு ரூபா அந்த வயலை சமப்படுத்த அவருக்கு ஆகும்? 2 0 2 4 3 2 2 26,400 ரூபாய் செலவாகும், மொத்த செலவு. ஓகே, வயலை சமப்படுத்த செலவு 26,400 ரூபாய். அந்த வயலை அவர் சமப்படுத்தணும்.